ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு மாஸ்டெக் தமிழ். என்னடா கிங்ஸ் ஆஃப் நாலேஜ் அப்படிங்கிறத மாஸ்டெக் தமிழ் அப்படின்னு மாற்றிட்டானேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கிங்ஸ் ஆஃப் நாலேஜுங்கிறது இங்கிலீஷ் சேனல்னு சொல்லி யாருமே அந்த வீடியோ பார்க்க மாட்டேறீங்க. அதனால தான் மாஸ்டெக் தமிழ்னு மாற்றியாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோ கமெண்ட் பார்க்க போவீங்க. கமெண்ட் பார்க்கும்போது ரிஸ்ட்ரிக்டட் மோட் அப்படின்னு வரும். அதை நம்ம எப்படி டிசேபிள் பண்ணி விடுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் மேலே உங்களுக்கு உங்களோட ஐடி மாதிரி தெரியும். இந்த இருக்கு பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கீழே இந்த இடத்துல செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜெனரல் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரிஸ்ட்ரிக்டட் மோட் எனபிளில் இருக்கும். அதை டிசேபிள் பண்ணி விட்ருங்க. இப்போ டிசேபிள் பண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ நான் ஒரு வீடியோ சூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு வீடியோ சூஸ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆடு வர ஆரம்பிக்குது. ஒரு நிமிஷம், இப்போ நான் பேசிவ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு தெரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.